ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம் அண்ட் வெல்கம் பேக் டு மை சேனல் மாடர்ன் தமிழச்சி. இன்றைக்கி என்னோடய ஏர்லி மார்னிங்லேருந்தே விலாக் நான் எடுத்துகிட்ருக்கேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே வேலை இருக்குது. அதனால் கடன்னு லன்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாத்தையுமே ஒரு 10-10:30க்குள்ளே முடிச்சுட்டு ஃப்ரிட்ஜ் டீப் க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ் வாங்கியிருக்கேன். அதையும் செட் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கிறேன். இன்றைக்கி வந்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல், சாம்பார், சட்னி. அது போக அதே சாம்பாரையும் ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு இருக்கேன். எக்ஸ்ட்ரா வந்து வாழைக்காய் மட்டும் ஃப்ரை பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஸோ ரொம்ப சிம்பிளாக தான் ட்ரை பண்ணுறேன். அதாவது பிளான் பண்ணிட்டேன். சாம்பார் மார்னிங்லேயே வச்சிட்டோம் அப்படின்னா மார்னிங்க்கும் ஆயிக்கிறோம், ஆஃப்டர்நூனுக்கும் ஆயிக்கிறோம் அப்படின்ற மாதிரி. இன்றைக்கி வந்து வாழைக்காய் ஃப்ரை மட்டும் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து வாழைக்காவோட 2 சைடும் கட் பண்ணிவிட்டு தோல் எல்லாத்தையுமே நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ஸ்கின் நல்லா பீல் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ரவுண்டாக வந்து கட் பண்ணிக்கலாம். இது என்னோடய ஃபேவரட் ஃப்ரை. பட் கார்த்திக்கு பிடிக்காது, மூச்சுக்குத்து பிடிக்குது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதனாலே வந்து நான் வாழைக்காய் ஃப்ரை பண்ணுறதே விட்டுட்டேன். அம்மா வீட்டில் சாப்பிட்டதோடு சரி இன்றைக்கி வந்து டெம்ப்டிங்காக இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் வரும்போதே வாங்கிட்டு வந்துட்டேன். இப்போ அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பேன் அடுப்பில் வச்சிடலாம். தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிட்டோன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். ஆயில் சூடானதும் கடுகு, கருவேப்பிலையெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 6-7 பல்லு பூண்டை வந்து தட்டி சேர்த்துக்கோங்க. இது லைட் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா ஒரு தடவை மிக்ஸ் கொடுத்துட்டு ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். ஆயிலே இந்த பூண்டும் பெருங்காயத்தூளும் ஃப்ரை ஆகிறதுனால பார்த்திங்கன்னா வாசனை பயங்கரமாக இருக்கும், நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் பண்ணுற மெத்தட்லேயே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நம்ம கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்க வாழைக்காவை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப தெரிக்குது அப்படிங்கிறதுனால நான் லைட்டாக க்ளோஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் சேர்த்துக்கிறேன். இப்போ வாழைக்காய் எல்லாத்தையுமே சேர்த்ததுக்கப்புறமா லைட்டாக வந்து பரட்டி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு திரும்பவும் ஒரு தடவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. வாழைக்காவை நம்ம தண்ணி தெளிச்செல்லாம் வேக வைக்க தேவையில்லை. ஜஸ்ட்டு அந்த ஆயிலே வந்து ஃப்ரை ஆகணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கும் கொஞ்சம் கம்மியாக கூட வச்சு வேக வச்சுக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து ஒரு முறை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி வேக விட்டுடலாம். ஒரு 5 மினிட்ஸ் கழித்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா ஆயிலே நல்லா வந்து வாழைக்காய் வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ ஒரு முறை திரும்பவும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு மசாலா நம்ம சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு வந்து குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகம் வேணும் அப்படின்னா தனி மிளகாத்தூளும் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க. குழம்பு மிளகாத்தூள் மட்டும் சேர்த்தேன் அப்படின்னா பையன் நல்லா விரும்பி சாப்பிடுவான். அதனால் வந்து நான் வெறும் இந்த மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கிறேன். பட் இது சேர்க்கும் போதே டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். இப்போ சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். என்னோடய அம்மா இந்த ஸ்டைலில் தான் வந்து வாழைக்காய் ஃப்ரை பண்ணுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் ஸ்கூல் காலேஜ் படிக்கும் போதெல்லாம் நல்லா சாப்பிடுவோம். இதில் இன்னொரு மெத்தடும் இருக்குது. நீங்கள் வாழைக்காவை கட் பண்ண உடனே வந்து அதில் உப்பு, மிளகாத்தூள்லாம் போட்டு ஊற வச்சு ஒரு 45 மினிட்ஸ் இல்லைன்னா ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நீங்கள் கடுகு, கருவேப்பிலெல்லாம் போட்டு தாளிச்சிங்க அப்படின்னா அதுவும் நல்லா டேஸ்ட் இருக்கும். பட் சம்டைம் வந்து வேகாத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அதனால் இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாழைக்காய் ஃப்ரை ஆகிட்ருக்கும் போதே சாம்பார் வந்து நான் ரெடி பண்ணி முடிச்சிட்டேன். அதுக்கு வந்து கடைசியாக ஒரு தாளிப்பும் கொடுத்துடலாம். சைட் பை சைடு வந்து நான் பொங்கலும் வச்சுட்டேன், சாம்பாரும் ரெடி ஆச்சு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்து நான் இதை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு வாழைக்காவை அப்பப்போ வந்து கிளறி விட்டுட்டேன். ஸோ வாழைக்காய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் உங்களுக்கு, நல்லா டெம்ப்டிங்காக இருக்கும். காரம் மட்டும் கம்மியாக போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா குழந்தைங்க வந்து ஒரு ஸ்நாக் மாதிரியே எடுத்து சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இப்போ இதை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு கையோட பாத்திரம் எல்லாத்தையுமே வாஷ் பண்ணிவிட்டு கிச்சன் கவுண்டர் டாப்பையும் நான் க்ளீன் பண்ணி விட்டுடுறேன். ஸோ 10 o'clock வந்து லன்ச் பிரேக்ஃபாஸ்ட் எல்லாமே முடிச்சிட்டேன். ரொம்ப சிம்பிளான ஒரு லன்ச் மெனு தான். லாஸ்ட் வீடியோவில் கொஞ்சம் கிச்சன் ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கியிருந்தேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அது எல்லாத்தையுமே இப்போ செட் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட்க்கு வந்து டைம் இல்லாதனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு இதெல்லாம் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து சப்பாத்தி விற்கிற அந்த ஸ்டாண்டு வச்சுட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு பேன் ஏதாவது வச்சுக்கலாம், தோசை பேன் இந்த மாதிரி வச்சுக்கலாம். பட் நான் வந்து உடன் ஸ்பூன், கரண்டிங்கள் எல்லாத்தையும் அங்கே வச்சுக்கிறேன். அடுத்தது வந்து கரண்டி ஸ்டாண்டு இருக்கு இல்லையா, அதை வந்து ஆணி அரிஞ்சு வைக்காமல் விண்டோவோட கம்பி இருந்தது, அதில் வந்து ரோப் வச்சு கட்டி இங்கேயே செட் பண்ணிட்டேன். ஸோ இதுவும் வந்து எனக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்குது. அடுத்ததாக டீ, காஃபி மக்ஸ்லாம் தொங்க போடுறதுக்கு ஒரு ஆர்கனைசர் வச்சுருக்கேன்.
இந்த ஸ்டாண்டில் ஒரு 4 டீ காஃபி மக்ஸ் மட்டும் நான் தொங்க விட்டுக்கிறேன். டெய்லி யூசேஜுக்கு வந்து இந்த 4 கப்ஸ் மட்டும் தான் நான் யூஸ் பண்ணுவேன். மற்றபடி கெஸ்ட்லாம் வந்தாங்க அப்படின்னா மேலே வந்து ஷெல்ஃபில் வச்சுருக்கேன். ஸோ ஹேண்டியாக தான் வச்சுருக்கேன். டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணி திரும்பி அந்த பாக்ஸ்லேயே வச்சுருவேன். எங்கள் 3 பேத்துக்கு தேவையான அளவு மட்டும்தான் நான் வந்து பாத்திரம் எல்லாமே யூஸ் பண்ணுவேன். ரொம்ப அதிகமாக யூஸ் பண்ணோம் அப்படின்னாலும் நம்மளுக்கு க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால லிமிட்டடான பாத்திரத்த மட்டும் கீழ வச்சுட்டு மத்த எல்லாமே லாஃப்ட்ல தூக்கி போட்டுட்டேன். இந்த பிளேட் ஸ்டாண்ட வந்து கீழ செட் பண்ணணும். தோசைக்கல், தோசை தவா எல்லாத்தையுமே வந்து செட் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். அடுத்ததா இப்போ ஃப்ரிட்ஜ் டீப் கிளீன் பண்ணிடலாம் அப்படின்னு இருக்கேன். ஃப்ரிட்ஜை வந்து டீப் கிளீன் பண்ணியே ரொம்ப நாள் ஆச்சு. இடையில வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுனால நிறைய வந்து வெஜிடபிள்ஸும் வாங்கி சேவ் பண்ணலை. அப்பப்போ தேவையானதை மட்டும் நான் வந்து எடுத்து வச்சிட்ருந்தேன். எப்போயுமே பார்த்திங்கன்னா ஊருக்கு போக வேண்டியது இருக்குது. அதனால் வந்து எல்லாத்தையுமே டீப் கிளீன் பண்ணி வச்சுட்டு போயிட்டோம்னா வரும்போது நமக்கு வந்து வெஜிடபிள்ஸ்லாம் வாங்கி செட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ ஃப்ரிட்ஜோட டோரில் இருக்க எல்லா திங்ஸும் எடுத்து வெளியில் வச்சிட்டேன். இப்போ ஃப்ரிட்ஜ் டோரை வந்து ஃபஸ்ட்டு நம்ம டீப் க்ளீன் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து அதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குது அப்படின்னு பாருங்கள். நமக்கு வந்து தெரியல ஃபஸ்ட்டு வந்து எல்லாமே திங்ஸ் இருக்கிறதுனால எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு பார்த்ததுக்கப்புறம் தான் அடியில் வந்து பயங்கர தூசி இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே செப்ரேட்டாக வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு சிங்கில் போட்டு விம்செல் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா நீட் ஆகிடும். இந்த ஃப்ரிட்ஜ் கண்டெய்னர்ஸ்லாம் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம விம் ஜெல் வச்சு இந்த சாஃப்டான க்ரீன் ஸ்க்ரப்பர் வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ஸ்க்ராச்சஸ் எதுவுமே விழுகாது. ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பார்க்குறதுக்கும். எல்லாத்தையுமே வாஷ் பண்ணதுக்கப்புறமா ஒரு க்ளீனான ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாகவே நல்லா வந்து நம்ம வைப் பண்ணி விட்டுக்கலாம். வெயில் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னாலே வந்து எல்லாமே வந்து ஈரம் இல்லாமல் இருக்கும். பட் எனக்கு இங்கே வந்து வெயில் இல்லை, அதனால் ஜஸ்ட்டு வந்து ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து ஃப்ரிட்ஜோட டோரை வந்து நல்லா க்ளீன் பண்ணிடலாம். நான் வந்து விம் ஜெல் வச்சே வந்து ஃபுல்லாக ஃப்ரிட்ஜ் டோரெல்லாம் க்ளீன் பண்ணியிருக்கேன். க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு வெட் கிளாத், ஈரமான கிளாத் வச்சு ஃபுல்லாக வந்து வைப் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு 3 தடவை வந்து இதே மாதிரியே வந்து வைப் பண்ணி சிங்கில் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நான் க்ளீன் பண்ணேன். ஸோ அப்படி பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு வந்து நல்லா டீப்பாக க்ளீன் ஆகியிருக்கும். நல்லா க்ளீனான ஒரு லுக்கும் இருக்கும். ஃபைனலாக ஒரு மக் நிறையா தண்ணி எடுத்துட்டேன். அதில் வந்து ஒரு லெமன் ஸ்குவீஸ் பண்ணிட்டேன். ஸோ அந்த இதில் வந்து நம்ம கிளாத்தை டிப் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம ஒரு டச் ஃபுல்லாக வந்து தொடச்சி வைப் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா ஃப்ரிட்ஜு வந்து நல்லா டீப்பாக க்ளீனாக இருக்கும். ரொம்ப நாளைக்கு ஒரு ஃப்ரெஷ் லுக் இருக்கும். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும். எந்த ஒரு பேட் ஸ்மெல்லும் இருக்காது. கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சைட் டோரில் இருக்க கண்டெய்னர்ஸ் எல்லாமே ஃபிட் பண்ணிடுறேன். எல்லாமே நீட்டாக க்ளீன் பண்ணி கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ எல்லா திங்ஸையும் இதில் வந்து அரேஞ்ச் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இனி ஃப்ரிட்ஜ்குள்ளே இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுட்டு அந்த மேட் எல்லாத்தையுமே வெளியில் எடுத்து வச்சுட்டு எல்லாத்தையுமே வாஷ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எப்போவுமே வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜ்குள்ளே திங்ஸ் கம்மியாக இருக்கும்போது க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கு. அடுத்ததாக உள்ளேயும் வந்து விம் ஜெல் போட்டு ஃபுல்லாக எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணி விட்டுடுறேன். உள்ளே இருக்க அந்த கிளாஸ் ஸ்டாண்ட் எல்லாத்தையுமே வந்து நான் வாஷ் பண்ணி ட்ரையாக வந்து கிளாத்தில் தொடச்சி எடுத்து வச்சுட்டேன். அடுத்தது வந்து உள்ளேயும் இப்போ நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஃபைனலாக உள்ளேயும் ட்ரை கிளாத் வச்சு ஃபுல்லாக வைப் பண்ணி எடுத்துகிட்டு எல்லா திங்ஸையும் உள்ளே செட் பண்ணிடலாம்.
மேட் வந்து இந்த கிளாஸ்க்கு போடுறது ரொம்ப சேஃபு. ஆயிரக்கணக்கில் வந்து நம்ம காசு போட்டு ஃப்ரிட்ஜ் வாங்குகிறோம். ஸோ அதை வந்து நம்ம பத்திரமா ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் பார்த்துக்கணும். ஸோ அதுக்காக வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மேட் வந்து போட்டு வச்சுக்கிட்டிங்க அப்படின்னா லைஃப் ஃபுல்லாக வந்து எந்த ஒரு ஸ்க்ராச்சஸும் இருக்காது. மேட் மட்டும்தான் வந்து இந்த மாதிரி ஃபேட் ஆகும். இதை வந்து நீங்கள் மாற்றிட்டு திரும்பவும் வந்து நீங்கள் வேறு வந்து வாங்கி போட்டுட்டிங்க அப்படின்னா சேஃபாக இருக்கும் ஃப்ரிட்ஜு. அது வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 190 அந்த மாதிரி தான் இருக்கும். அடுத்ததாக வந்து ஃப்ரிட்ஜ்க்கு கொஞ்சம் கண்டெய்னர்ஸ் எல்லாமே வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா. ஸோ அது எல்லாத்தையுமே வந்து இப்போ எடுத்து செட் பண்ணிடலாம். இந்த கண்டெய்னரோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250. பேக் ஆஃப் 6 கண்டெய்னர்ஸ் வரும். கண்டெய்னர்ஸ் வந்து குவாலிட்டி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. ஆனால் வந்து நம்ம க்ராசரிஸ்லாம் வாங்கி செட் பண்ணுறது கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறேன். க்ராசரி ஃபில் பண்ணதோட கீழே விழுந்தது அப்படின்னா கண்டெய்னர்ஸோட மூடி வந்து ஓப்பன் ஆயிரும் டக்குன்னு. உள்ளே இருக்க பொருளும் வந்து கீழே வந்து கொட்டுறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே நம்ம ஃப்ரிட்ஜில் வாங்கி யூஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். மற்றபடி மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா திக்காக இருக்குது. இதோட கெப்பாசிட்டி வந்து பார்த்திங்கன்னா 1000 ml வந்து பிடிக்கும். நம்ம வந்து இதில் காய்கறி வெஜிடபிள்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஹேண்டியாகவும் இருக்கும். ஹேண்டில்ஸ் கொடுத்துருக்கிறதுனால நமக்கு வந்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த கண்டெய்னர்ஸ் எல்லாமே வந்து ஷாப்ஷி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட்டில் வந்து வாங்கினேன். இந்த ஷாப்ஷியும் ஃப்ளிப்கார்ட்டோட இன்னொரு வெப்சைட் தான். அவங்க தான் வந்து ரீசெல்லிங்காக ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லோவாக தான் இருக்குது. இந்த 250 அமௌண்ட்டுக்கு 6 கண்டெய்னர்ஸ் வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். இப்போ எல்லா கண்டெய்னர்ஸையும் வந்து வாஷ் பண்ணிவிட்டு ஒரு ட்ரை கிளாத்தில் வைப் பண்ணி எடுத்துகிட்டு வெஜிடபிள்ஸ் எல்லாத்தையுமே இதில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கண்டெய்னரில் வந்து நான் ஒரு பட்டர் க்யூப்ஸ் வந்து வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணிக்கிறேன். இது வந்து கரெக்டாக இருந்தது வைக்கிறதுக்கு. இது வந்து மூடி கொஞ்சம் பழமாக இருக்கிறதுனால ஒன்று மேலே ஒன்று வச்சு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. ஸ்பில் ஆகாது கீழே. அடுத்த கண்டெய்னரில் கருவேப்பிலை வந்து அடியில் பேப்பர் போட்டு அதுக்கு மேலேயும் ஒரு பேப்பர் போட்டுக்கிறேன். ஸோ இப்படி பேப்பர் போட்டு வைக்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் கருவேப்பிலை. கிட்டத்தட்ட ஒரு 1 month கிட்டேயாவது வரும். ஸோ எந்த வெஜிடபிள் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் போட்டு ஸ்டோர் பண்ணிங்க அப்படின்னா அந்த தண்ணி எல்லாத்தையுமே அது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிறோம். வெஜிடபிள்ஸும் கொஞ்ச நாள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நான் 2 daysல ஊருக்கு போயிடுவேன். அதனால் வெஜிடபிள்ஸ் எல்லாமே கம்மியாக தான் வாங்கினேன். அதனால் இருக்கிறத வச்சு நான் உங்களுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணி காமிக்கிறேன். நெக்ஸ்ட் டைம் வந்து நிறைய வெஜிடபிள்ஸ் வாங்கி எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு டீட்டெயில்டாக நான் வந்து சொல்கிறேன். அடுத்ததாக தக்காளி, 2 பீட்ரூட், நெல்லிக்காய் இதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து கீழே வெஜிடபிள் பேஸ்கெட்டில் வச்சு உள்ளே வச்சிடலாம். எல்லா கண்டெய்னர்லேயும் திங்ஸ் வச்சதுக்கப்புறமா நீட்டாக உள்ளே அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஃபைனலாக ஒரு வியூ பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு. மேலே இருக்கிற ரேக்கில் வந்து பஞ்சாமிர்தம், பாதாம், டெய்லி சாப்பிட்ற அந்த கொய்யா ஸ்வீட், பனங்கல்கண்டு, வெல்லம், அது போக என்னோடய நெயில் பாலிஷ் எல்லாமே வச்சுருக்கேன். ஈனோ பேக்கெட் இருக்குது. அந்த சில்வர் கண்டெய்னரில் வந்து பேக்கிங் சோடா வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே இருக்கிற ரேக்கில் முட்டை, இந்த பக்கம் சீஸ் பேக்கெட் வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே பார்த்திங்கன்னா பேக்கிங் பவுடர், கொக்கோ பவுடர், பேக்கிங் ஐட்டம்ஸ்லாம் இதில் வச்சுருக்கேன். அது போக சாஸ் ஐட்டம், சோயா சாஸ், சில்லி சாஸ், நன்னாரி சர்பத், அப்புறம் நியூட்டலா இதெல்லாம் வச்சுருக்கேன். அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா கசூரி மேத்தி பாக்ஸ்லேருந்து ஓப்பன் பண்ணி இந்த கண்டெய்னரில் போட்டு எக்ஸ்பைரி டேட் நோட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே கஸ்டர்ட் பவுடர், இது வந்து லெமன் ரேப் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து காஞ்சு போகாமல் இருக்கும். மில்க் மேட் இருக்குது. அதுக்கும் கீழேயும் லெமன் தான் வந்து ஒரு பாக்ஸில் வச்சுருக்கேன். இது வந்து கொத்தமல்லி, இது வந்து பச்சை பாசி பயிறு வந்து முளைக்கட்டி வச்சுருக்கேன். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஃபஸ்ட் ரேக்கில் வந்து பட்டர் வச்சுருக்கேன். இந்த ப்ளூ கண்டெய்னர்லேயும் பட்டர் ஓப்பன் பண்ணது இருக்குது. பின்னாடி நியூஸ் பேப்பரில் ப்ரெட்டு வந்து ரேப் பண்ணி வச்சுருக்கேன். அதனால ஒரு வாரம் காஞ்சதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இந்த ஒயிட் கண்டெய்னரில் சாக்லேட்ஸ் இருக்குது. தெரியாமல் வச்சுருக்கேன், பையனுக்கு தெரியாமல். அதுக்கும் பின்னாடி வந்து ஜாம் வச்சுருக்கேன். அடுத்து கீழே இருக்க ஷெல்ஃபில் இதில் கருவேப்பிலை வச்சுருக்கேன். இது வந்து கேரட். அதுக்கும் பின்னாடி வந்து ஃபிஷ் பொடி, சிக்கன் 65 பொடி அம்மா வீட்டிலேருந்து கொடுத்தது. நிறைய இருக்கிறதுனால பூச்சி பிடிச்சிரும், அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அப்புறம் வந்து புதினா, கீழே இருக்கிறது கத்திரிக்காய். இந்த சில்வர் கண்டெய்னரில் வந்து மில்க் வச்சுருக்கேன். அண்ட் அதுக்கும் கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த ரேக்கில் தக்காளி, கேப்சிகம், பீட்ரூட்,
அண்டு நெல்லிக்காய் இதெல்லாம் இதுக்குள்ளே வச்சுருக்கேன். வெஜிடபிள்ஸ் வந்து இவ்வளோ தான் இருக்குது. ஊருக்கு போயிடுவேன் 2 நாளில், அதனால் வந்து கம்மியாக தான் வாங்கி ஸ்டோர் பண்ணியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன். அண்ட் அது போக வந்து மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வந்து இந்த ஐஸ் பேக் வச்சுருக்கேன். சம்டைம் வந்து அடிபட்டது அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து ஒத்தரை கொடுக்கறதுக்காக வச்சுருக்காங்க. அதுக்கு பின்னாடி ஐஸ்கிரீம். இந்த 2 பாக்ஸில் வந்து தேங்காய் துருவல் வச்சுருக்கேன். இன்னொன்றில் வந்து பால் ஏடு சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதை மட்டும் நான் இன்னும் க்ளீன் பண்ணலை, ஏன்னா ஐஸ் க்யூப்ஸ் நிறைய இருந்தது. ஸோ இன்னொரு நாள் வந்து க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு விட்டுட்டேன். அடுத்து ஃப்ரிட்ஜு மேலே வந்து கொஞ்சம் திங்ஸ் அப்படி இப்படி இருந்தது. ஸோ அதை எல்லாத்தையுமே எடுத்து அரேஞ்ச் பண்ணிட்டு லைட்டாக தூசி மட்டும் தட்டி விட்டுடுறேன். ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடியும் வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுடலாம். ஃப்ரிட்ஜோட ஹேண்டில் வந்து அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி கவர் சுற்றி விட்டுருக்கேன். இதுவுமே பையன் வந்து இழுத்து இழுத்து கிழிச்சு விட்டுட்டான். இதையுமே மாற்றணும். ஸோ இப்போதைக்கு வந்து இருக்கட்டும், எடுத்துட்டாலும் வந்து ரொம்ப அழுக்காயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வச்சுருக்கேன். அடுத்ததாக கீழே வந்து பார்த்திங்கன்னா அடியில் ஒரு ட்ராயர் இருக்குது. இது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வெங்காயம், தேங்காய், சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து கிழங்கு இது எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். ஸோ இன்றைக்கி வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரியே வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.